ஃபேவரட் ஃபுட் இட்லி ஆர் தோசை? தோசை. தோசை ஆர் பரோட்டா? தோசை. தோசை ஆர் பாஸ்தா? தோசை. தோசை ஆர் புட்டு? தோசை. தோசை ஆர் பிரியாணி? தோசை. மாவு கம்பெனிலாம் உங்களை பிராண்ட் அம்பாசிடரா கூப்பிடுவாங்க. நானா அவ்வளோ தோசை பிரியா? தோசை ரொம்ப பிடிக்கும். ஆமா, தோசை அதுதான் என்னோட எனக்கு தெரிஞ்சு கோ டு ஃபுட். அதுதான் காம்பினேஷன் தோசை வித் சாம்பார் சட்னி. ஆக்சுவலா எனக்கு தோசை வந்து எனக்கு தெரிஞ்ச தோசை எது கூட வேணாலும் போகும். தோசையும் புளிக்குழம்பு சாப்பிடுவேன், வத்த குழம்பு, தோசை, சாம்பார், சட்னி, தோசை, ரசம் கூட